என்னதான் நாங்க விஞ்ஞான ரீதியா வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் இந்த ஒரு விஷயம் எதுக்காக நடக்குதுன்னு இன்றைக்கு வரைக்கும் யாராலையும் கரெக்டா ப்ரூவ் பண்ண முடியல. அது என்ன விஷயம் தெரியுமா? விக்கல்ல இல்ல புரியல. டயப்ரம் என்ற உடல் உறுப்பு தான் நுரையீரலுக்கு காற்றை உள்ள கொண்டு வரத்துக்கும் வெளியே கொண்டு போறதுக்கும் உதவி செய்யுது. இந்த டயப்ரம்ல சீரற்ற சுருக்கங்கள் ஏற்படும் போது ஒளியை உருவாக்கக்கூடிய உறுப்பான வோக்கல் கோட் மூடப்படும் போது உங்களுக்கு விக்கல் உருவாகுது. நமக்கு ஏன் விக்கல் உருவாகுதுன்றதுக்கு பல தியரிஸ் இருக்கு. ஆனா எல்லாமே ப்ரூஃப் பண்ணப்படாத தியரிஸ் தான். விரைவா சாப்பிட்டு தண்ணி குடிக்காம விட்டா, அதிக அளவு காற்றை விழுங்கினா, பயங்கரமா சிரிச்சா விக்கல் உருவாகும்ன்றது கூட இந்த தியரிஸ்ல ஒன்றுதான். அதிக அளவு நீரை குடிச்சா அல்லது சுவாசத்தை கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்தி வச்சிருந்தா விக்கலை நிறுத்த முடியும்ன்றது கூட சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ணப்படாம மக்களால பயன்படுத்தக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் தான். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.